வெல்கம் டு பிரச்சூஸ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவா ஜாங்கிரி ரெசிபி. இது ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட். வாங்க செய்முறையை பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 3 இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை. 1.5 லிட்டர் பால், 1 கப்பு சர்க்கரை, 1 கப்பு உளுத்தம் பருப்பு. 1 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு உளுத்தம் பருப்பு தான் அளவு. முதல்ல உளுத்தம் பருப்பை தண்ணியில் ஒரு 1 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறமா வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நைஸாக அரைச்சிக்கணும். 2 பிஞ்சு சால்ட் போட்டுக்கோங்க இந்த உளுத்தம் மாவில். இப்போ நம்ம பாலை கொதிக்க விடணும். இந்த ரெசிபிக்கு ஃபுல் ஃபேட் மில்க் நல்லது. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வைங்க. அப்போ தான் பால் நல்லா திக்காக ஆகும். இது 30லேருந்து 40 நிமிஷம் டைம் எடுக்கும். நான் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ப்ராசஸ் ஈஸியாகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை ஆட் பண்ண போகிறோம். இப்போ 2 நிமிஷம் சர்க்கரையை கலர்னதுக்கப்புறமா 1 ஸ்பூன் ஏலக்காய் பொடியை எடுத்து நம்ம போட போகிறோம். ஏலக்காய் பொடி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஜாங்கிரி செய்கிற ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுத்த மாவை வச்சு தான் செய்ய போகிறோம். கையை தண்ணியில் நனைச்சிட்டு மாவை எடுத்து நீங்கள் ஒரு பாலித்தீன் கவருக்குள்ளே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பால் பேக்கெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோன் ஷேப்பில் பிடிச்சிட்டு கார்னரில் ஒரு ஹோல் போடுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா காய விட்டு ஜாங்கிரி ஷேப்பில் மாவை நல்லா வளைய மாதிரி சுற்றி விடுங்க. ரெண்டு சைடும் நல்ல கோல்டன் ப்ரௌனாக சுட்டதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி திக்காக கொதிக்க வச்ச அந்த பாலை கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இந்த சூடான பாலில் இந்த ஜாங்கிரி எடுத்து போடுங்க. இந்த மாதிரி இன்னொரு செட்டு ஜாங்கிரியை சுட்டு பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி பாலில் நல்லா ஊறி ஒரு திக் கன்சிஸ்டன்சியாக மாறிடும். உங்களுக்கு திக் கன்சிஸ்டன்சி பிடிக்கலைன்னா நீங்கள் கொஞ்சம் பால் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கோவா ஜாங்கிரி ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you for watching my video. Please subscribe to my channel to get notification of upcoming videos.